யாதும் ஊரே யாவரும் கேளிர். யாதும் ஊரே யாவரும் கேளிர். புறநானூற்று பாட்டில் அன்று பூத்த பூமி பந்து கணியன் பூங்குன்றன் கண்கள் பார்த்தது ஒரு தேசம் அல்ல, இந்த உலகமே ஒரு வீடு என்று கோடு போட்ட தமிழறிவு. இது வெறும் தாராள கவிதை அல்ல, ஒரு நாகரிகம், உலகின் எல்லை வரை சென்ற அடையாளம். எகிப்தின் குசீரல் காதிம். துறைமுக கரையில் தமிழ் எழுத்துக்கள் இன்றும் மணலில் பேசும். நம் பானை ஓடுகள் செங்கடல் ஓரம் சாட்சி சொல்லும். கப்பல் ஏறி சென்றவன் கடல் மடியில் வரலாறு எழுதினான். அடிப்படை நாகரிகம் மற்ற இடத்தில் இது பிறக்காது. ஆயிரம் ஆண்டு திமிர் இருந்தால் ஒழிய இந்த வரிகள் உதிக்காது. யாதும் ஊரே யாவரும் கேளிர். உலகத் தமிழன் இது உந்தன் வேர். எல்லையும் கடந்து கடலையும் வென்று அறிவால் இணைப்போம் உலகை இன்று. இது பாட்டு அல்ல ஒரு சான்று. தமிழ்தான் உலகின் ஆதிமையம். காலம் மறைத்த கதை இதோ. கடல் கடந்த தமிழின் பெருமை இதோ. வியட்நாம் காட்டில் தமிழ் கல்வெட்டு மௌனம் கலைக்கும். தாய்லாந்து மண்ணில் தமிழ் வணிகன் முத்திரை பேசும். கடலோரம் ஒதுங்கிய மொழி அல்ல இது, உலக வரைபடத்தை உளி கொண்டு செதுக்கிய மொழி. சமஸ்கிருதம் துணையின்றி எழுந்த தன்னாட்சி, தனித்து நின்று ஆளும் ஒரு மாபெரும் ஆட்சி. சிங்கப்பூர் முதல் சீனா வரை சென்ற காந்தம். தமிழ் பெயர்கள் சொல்லும் நம் உலகளாவிய நாதம். இதை எழுத ஒரு இனத்திற்கு பிரபஞ்ச அறிவு வேண்டும். ஒவ்வொரு ஊரும் என் ஊர் என்று சொல்ல பல ஆயிரம் ஆண்டு இதயம் வேண்டும். சிற்றூர் என்று நம்மை சுருக்கி வைத்து மூடினார்கள். ஒடுக்கப்பட்ட மொழி என்று பொய் வேலி போட்டார்கள். உலகளாவிய அறிவை வெறும் பக்தி என்றார்கள். ஆனால் எகிப்து மணல் மறைத்த உண்மையை இன்று வெளியே சொல்லும். யாதும் ஊரே யாவரும் கேளிர். உலகத் தமிழன்